ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அசில் கிராஸ் நாட்டுக்கோழி 1 மாதம் கோழி அவைலபிளாக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோழியோட ரேட்டு 80 ரூபா வரும். நீங்கள் மினிமம் 200 கோழி ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா கூட நாங்கள் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணிடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக ஃபார்மில் கூட வந்து பார்த்து உங்களுக்கு எந்த கோழி தேவையோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு இப்போ நீங்கள் இந்த கோழி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.